ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி செலவு ரசம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1/2 டீஸ்பூன், வரமிளகா 2, சின்ன வெங்காயம் நீங்கள் 5லேருந்து 7 சேர்த்துக்கலாம். அப்புறம் 15லேருந்து 17 பல் நாட்டு பூண்டு, 1 டீஸ்பூன் மல்லி விதை, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் கொள்ளுப்பருப்பு, 1/2 டீஸ்பூன் கடுகு, 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கடைசியாக போடுறதுக்காக கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன். இதுக்கு நான் 2 தக்காளி எடுத்து சுடுதண்ணியில் 20 நிமிஷம் வரை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே 1/2 கப்பு பருப்பு தண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு புளிப்பு கொஞ்சம் வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி 2 பெரிய தக்காளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். அதுலேயே புளிப்பு இருக்கும். ஸோ வேணும்னா சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு. ஃபர்ஸ்ட் ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சு அது ஹீட் ஆனதும் நம்ம துவரம்பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் கூடவே கொள்ளுப்பருப்பையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூட மல்லி விதை, கருவேப்பிலை, 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடைசியாக சீரகமும் மிளகும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ணமோ அதை நீங்கள் 100லேருந்து 200 கிராம்ஸ் வறுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் தனித்தனியாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அப்படியே அந்த பவுடரை இந்த ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆறினோனையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஆறிடுச்சு. நம்ம மிக்ஸி ஜாரில் நம்ம வறுத்து வச்சது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே சின்ன வெங்காயம் பூண்டையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அந்த மிக்ஸி ஜாரில் இருக்கிற மீதி இருக்கிறதையுமே அது கூட நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி வறுத்து அரைச்சி தான் இந்த ரசம் செய்கிறோம். நீங்கள் இதே குவான்டிட்டியை வச்சு ரச பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம வெங்காயம் பூண்டை மட்டும் தட்டி இதே மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு பேன் எடுத்துகிட்டு அந்த பேன் ஹீட் ஆனதும் அதில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காய்ச்சதும் கடுகு, வரமிளகா 2யும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம கரைச்சி வச்ச தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே பருப்பு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா இந்த ரசத்துக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ரசம் ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக நுரை வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நுரை வந்துடுச்சு. நம்ம கடைசியாக கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். தூவிட்டு 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் சேர்த்துறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, செலவு ரசம் ரெடி. இதில் மிளகு, மல்லி, சீரகம் இது கூட நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசம். ரசம் சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.